ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான பாம்பே அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதே கப்புக்கு 2 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு அரை கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா 2 கப் ஸ்வீட்டே கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். முந்திரி, பாதாம், அப்புறமா கலர் பவுடர், அவ்வளோதான் இதுக்கு தேவை. இப்போது 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறமா சர்க்கரையை நம்ம பாகு காய்ச்சணும். அதுக்காக 2 கப் சர்க்கரைக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி அந்த சர்க்கரை தண்ணியில் நல்லா கரையிற அளவுக்கு நம்ம அதை கரைச்சிடலாம். இப்போது அந்த சர்க்கரை நல்லா கொதிக்கட்டும். கரைஞ்சி அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கலாம். பால் மாதிரி அதை நல்லா கலக்கிக்கணும், எந்த கட்டியுமே இல்லாமல். இப்போது சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அது கூட நம்ம கலக்கி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ண 2 நிமிஷத்துலேயே நல்லா கண்ணாடி மாதிரி கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிரும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா அது தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா கண்ணாடி மாதிரி கட்டியாயிரும். இப்போ நம்ம அதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். சைடில் உள்ளதெல்லாம் எடுத்து விட்டு நம்ம அதை நல்லா கிளறிக்கலாம். இப்போ நம்ம அது கூட கொஞ்சமாக கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜிலே கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதை விட கொஞ்சம் கட்டி ஆகிட்டுனா கலர் பவுடர் எல்லா பக்கமும் சரியாக படாது. இப்போ நல்லா கலர் பவுடர் எல்லா பக்கமும் படுற மாதிரி சேர்த்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொஞ்சம் முந்திரியும் பாதாமையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் இதுக்கு அதிகமாக ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. மொத்தமே 3 ஸ்பூன் இல்லை 4 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். நம்ம நார்மலாக பண்ணுற அல்வாவுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ நெய் இதுக்கு தேவைப்படாது. இப்போ அல்வா எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா ஒன்றா சேர்ந்து திரண்டு வந்துட்டு, இப்போ இதை நம்ம நெய் தடவி வச்சுருக்கிற ஒரு பிளேட்டில் சேர்த்து ஒரு மணி நேரம் ஆற வச்சிடலாம். 1 மணி நேரம் அது ஆறுனா நல்லா செட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம இதை பீஸ் போட்டு சாப்பிட்லாம். இப்போ 1 மணி நேரம் ஆயிருக்கு. பாருங்கள், இது நல்லா சைட்லலாம் விட்டு வந்துருச்சு. நம்ம நெய் ஆட் பண்ணதுனால தான் அது எங்கேயுமே ஒட்டாமல் அப்படியே எல்லாம் தனியாக வந்து நிற்கிது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இன்னொரு பிளேட்டில் மாற்றிட்டு 2 தட்டு தட்டினாலே போதும். அது நல்லா அப்படியே ஜெல்லி மாதிரி வந்துடும். பாருங்கள், பார்க்கவே எப்படி சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதை நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு பீஸ் போட்டுக்கலாம். இது சாப்பிடும்போது நம்ம கடையிலலாம் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி இருந்துச்சு. இதுக்கு அதிகமான பொருட்களோ அதிகமான நேரமோ தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே டக்குன்னு பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.